ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சோனி MX200ஓட அன்பாக்சிங் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சோனி வந்து லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண மாடல் வந்து MX200. ஸோ இதோட அன்பாக்சிங் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸ் கிஃப்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாக்ஸ் கிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் கிட் இருக்கு. ஸோ இதில் வந்து அவங்களோட டிரைவர் சாஃப்ட்வேர் மேனுவல் சிடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூசர் மேனுவல் கிட்டு. ஸோ தென் சார்ஜர். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ எடுக்க போகிறீங்க அப்படின்னா இதை வந்து ப்ளக் பண்ணிகிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக எடுக்கலாம். ஸோ பேட்டரி பேக்கப் உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் இல்லாமல் ஸோ இதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வீடியோ எடுக்கலாம். பட் பவர் கட் இல்லாமல் இருக்கணும். அண்ட் தென் இது பேட்டரி சார்ஜர். பேட்டரி சார்ஜர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் பேட்டரியை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் ப்ளக் பண்ணிவிட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ கேன் ட்ரான்ஸ்ஃபர் டேட்டா ஃப்ரம் யுவர் கேமரா டு யுவர் சிஸ்டம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வியூ ஃபைண்டர் நாட் கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ் பேட்டரி. பேட்டரி பேக்கப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.2 volt 50 watts 2100 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி ரன்னிங் டைம் இதில் கொஞ்சம் கம்மி, 1.5 hours அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்டர்னல் பேட்டரி வாங்கிக்கிறது பெஸ்ட். ஸோ திஸ் இஸ் த ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ரெக்கார்டிங், ஸ்டாப் ரெக்கார்டிங், ஜூம் இன் ஜூம் அவுட் எல்லாமே இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது சார்ஜரோட கேபிள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம கேமரா பார்க்கலாம். So this is MX200. அவுட்லுக் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. வெயிட்லெஸ் ஆல்சோ. அவங்களுக்கு இங்கே ஒரு ஹேண்டில் கிரிப் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, உள்ள போகலாம். ஸோ திஸ் இஸ் அ டிஸ்பிளே. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி ப்ளக் பண்ணலாம். ஸோ பேட்டரி எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே ப்ளக் பண்ணி இன்சர்ட் பண்ணால் போதும். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன் பட்டன், ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னா இங்கே டிஸ்பிளே வந்துடும். ஸோ டிஸ்பிளே வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த வியூ ஃபைண்டர்ஸ் நீங்கள் இதில் என்ன டிஸ்பிளே இருக்கோ அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3x ஜூம் கொடுத்துருக்காங்க, 3 ரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க, ஜூம் இன் ஜூம் அவுட். ஸோ இது அப்பாச்சர் ஐரிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கீழே கேமராவோட பாட்டமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஆட்டோ அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கெயின், ஒயிட் பேலன்ஸ், ஷட்டர் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமும் இருக்குது. 18x கிளியர் ஜூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்போ அப்படின்னா நீங்கள் 4K யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 18x ஜூம் யூஸ் பண்ணலாம். ஸோ நார்மல் HD யூஸ் பண்ணுறீங்க, ஃபுல் HD யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 24x வரைக்கும் நீங்கள் ஜூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் கிளாரிட்டியும் கிளியராக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டியூவல் மைக் ஆப்ஷன், சேனல் 1 சேனல் 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கேமரா ஸோ ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே சூப்பராக இருக்குது.
இன்பில்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேமராவோட உங்களுக்கு வந்து ஒரு 64 GB கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. மெமரி கார்டு 64 GB மெமரி கார்டு, கிளாஸ் 10 மெமரி கார்டு, சோனி பிராண்ட். டுவல் ஸ்லாட் மெமரி கார்டு அப்படின்றதுனால நீங்கள் டுவல் ஸ்லாட்டில் கூட மெமரி கார்டை வந்து போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வீடியோஸ் ரன் பண்ணுறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டுவல் ஸ்லாட்லேயுமே வந்து நீங்கள் மெமரி கார்டில் வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். தென் யூசர் மெனு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மெனூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கேமரா செட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜி, ஒய்வி, ப்ரீசெட், அவுட்டோர் லெவல், அவுட்டோர் டெம்பரேச்சர் செட் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது ரெக்கார்ட் செட், வீடியோ அவுட்புட், வீடியோ இன்புட் அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபார்மேட் நீங்கள் அதில் இது ஸ்லோ மோஷன் ரெக்கார்ட் பண்ணுறீங்க அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வால்யூம் பட்டன், அவுட்புட், இன்புட் அது எல்லாமே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பர், ஆல் தி பெஸ்ட். நெக்ஸ்ட் 200 வாங்குங்க, சூப்பர் ஷூட் பண்ணுங்கள்.